ஈசாலா கப்னம் தே இந்த வார்த்தையை சொன்ன ஏபிடி மேலேயே விராட் கோலி டென்ஷன் ஆகி அவர் மேல கோவப்பட்டிருக்காருன்னு தான் சொல்லணும். ஆர்சிபி பிளேயர்ஸும் சரி ஆர்சிபி ஃபேன்ஸும் சரி வருஷம் இந்த டேக்லைனை சொல்லி ஆர்சிபி டீமால டிராஃபி வின் பண்ண முடியாம போறதா இல்லையான்னு தெரியல. இல்ல விராட் கோலி அந்த வார்த்தையை திரும்ப கேட்டு சலிச்சு போயிட்டாரா, இல்ல அந்த டேக்லைனை சொல்லாம இருந்தா இந்த முறை லக்காகி கப் அடிக்கலான்னு ஏபிடி கிட்ட அந்த வார்த்தையை திரும்ப சொல்ல வேண்டாம்னு சொன்னாரான்றது விராட் கோலிக்கு மட்டும் தான் தெரியும். பட் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் விராட் கோலி இத்தனை வருஷமா ஆர்சிபி டீமுக்காக உயிரை கொடுத்து பிளே பண்றதுக்காக இந்த முறை ஆர்சிபி டீம் டிராஃபி வின் பண்ணி விராட் கோலியையும் ஃபேன்ஸையும் சந்தோஷப்படுத்துவாங்க நம்பலாம். IPL ஓப்பனிங் மேட்ச் சும்மா தாறுமாறா ஸ்டார்ட் ஆகும் நினைக்கும் போது குறுக்க இந்த கௌஷிக் வந்தான்னு சொல்ற மாதிரி மழை குறுக்க வந்து இப்ப குத்தாட்டம் போட்டுட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ரீசெண்டா வந்த அப்டேட் படி மேட்ச் நடக்கும் போது கண்டிப்பா கொஞ்ச நேரம் மழை வந்து மேட்ச் டிலே ஆகும். பட் எவ்வளவு நேரம் அது நீடிக்கும், மேட்ச் வாஷ் அவுட் ஆகுமான்றது கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆர்சிபி டீமோட பிளேயிங் 11 மோஸ்ட்லி இதுவா இருக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. மேபி ரெயின் வந்ததால கண்டிஷன்ஸ்க்கு சூட்டபிளா இருக்கிற மாதிரி போலிங் லைனப்ல சேஞ்சஸ் பண்ணவும் வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லணும். கொல்கத்தா டீம் ஹோம்ல பிளே பண்றது மட்டும் இல்லாம டிஃபெண்டிங் சாம்பியன்ஸா இருக்கிறதால அவங்க தான் இந்த மேட்ச்ல ஃபேவரட்ஸா இருக்காங்க. அவங்க டீமோட பாசிபிள் பிளேயிங் 11 இதுவா இருக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. சோ இன்னைக்கு நடக்க போற மேட்ச்ல KKR டீம் வின் பண்ணி சம்பவம் பண்ணுவாங்களா, இல்ல ஆர்சிபி டீம் வின் பண்ணி வெற்றிகரமா இந்த IPL ஸ்டார்ட் பண்ணுவாங்களா, இல்ல மழை வந்து ஆப்பு வைக்க வாய்ப்பு இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லக்னோ டீமோட பவுலர் மொஷின் கானுக்கு ரீப்ளேஸ்மெண்டா ஷர்துல் தாக்கூரை சைன் பண்ண போறதா இப்ப ரிப்போர்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. சோ என்ன நடக்க போகுதுன்றத கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். IPL ஆக்ஷன்ல அன்சோல்ட் ஆன கெயின் வில்லியம்சன் முதல் முறையா IPL கமெண்டேட்டர் ரூபத்துல களமிறங்க போறாருன்னு தான் சொல்லணும். ஸ்ரேயாஸ் ஐயர் பஞ்சாப் டீமுக்காக நான் 1 டவுன்ல பிளே பண்ண ஆசைப்படுறேன்னு சொன்னது மட்டும் இல்லாம டீமுக்கு தேவைப்பட்டா 2 டவுன்ல பிளே பண்ணவும் ரெடியா இருக்கிறதாவும் சொல்லிருக்காரு. இந்த இயர் IPL எந்த 4 டீம்ஸ் பிளே ஆஃப்ஸ் போக அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபைனலா சேனலை பத்தி ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட். இந்த சேனல்ல நான் மட்டும் தான் தனியா எல்லா ஒர்க்கும் பண்றதால கரெக்டான டைமுக்கு வீடியோ போட முடியாம கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கேன். சோ ரீசென்ட் டேஸ்ல காலையில கரெக்டான டைம்ல வீடியோ போடாம இருக்கிறதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. அண்ட் டபுள் ஹெடர் மேட்சஸ் இப்ப சண்டே வந்து 2 மேட்சஸ் நடக்குதுன்னா அந்த 2 மேட்சுக்கும் சேர்த்தா மாதிரி நான் மார்னிங் தான் வீடியோ போட முடியும். பிகாஸ் மத்தியான மேட்சை பார்த்துட்டு அந்த மேட்சுக்கான ரிவ்யூவை நான் ரெடி பண்ணி முடிக்கிறதுக்குள்ள நைட்டு மேட்ச் என்னால சுத்தமா பார்க்க முடியாது. மேபி அந்த 2 மேட்சஸ்ல எந்த மேட்சுக்கு ஹைப் ரொம்ப அதிகமா இருக்கோ, எந்த மேட்ச் ரொம்பவே என்டர்டெய்னிங்கா த்ரில்லா முடிஞ்சிருக்கோ அதை பத்தின ரிவ்யூ மட்டும் கொஞ்சம் டீடைலிங்கா போடுற மாதிரி பிளான் பண்ணிருக்கேன். சோ இதுவரை நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்கோ, இனிமே IPL அப்போ வரப்போற புது சப்ஸ்கிரைபர்ஸ்க்கோ என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.